ஃப்ரண்ட் ஹெட்லைட் கேஸ் வந்து மங்கலாயிருச்சா, எல்லோ கலரில் இல்லை வந்து ஒயிட் கலரில் இருக்கா, வெளிச்சம் வந்து கரெக்டாக பற்ற மாட்டேங்குதா, ஸோ கேஸ் மாற்றலாம் அப்படின்னு போய் கேட்டால் 5000 10,000 சொல்கிறாங்க. இதுக்கு என்ன தான் ஒரே ஆப்ஷன்? இந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்கா, இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்கா? ஸோ உங்களுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா ஹெட்லைட் ரெஸ்ட்ரேஷன். ஹெட்லைட் ரெஸ்ட்ரேஷன்னா என்னென்னா, உங்களோட ஹெட்லைட்டில் இருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்டோ இல்லை வந்து அந்த ஒரு ஒயிட் கலர் பேச்சஸோ இல்லை எல்லோ கலர் பேச்சஸோ நம்ம கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி கொடுப்போம். ஸோ இதுக்கு நம்ம சார்ஜஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா 1200. அது ஆம்னியாக இருந்தாலும் சரி, பிஎம்டபிள்யூவாக இருந்தாலும் சரி, 2 கண்ணாடிக்கு சேர்த்து நம்ம சார்ஜ் பண்ணக்கூடிய அமௌண்ட் இவ்வளோ தான். ஸோ நாங்கள் எப்படி ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்ச் பண்ணுவோம். அதில் க்ளீன் ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் பே பண்ணுவீங்க. ஸோ க்ளீன் ஆகலை அப்படின்னா உங்ககிட்ட நாங்கள் எந்த சார்ஜஸுமே பண்ண மாட்டோம். ஒர்க் 100% சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த ஒர்க்குக்கு வந்து நம்ம சார்ஜஸ் பண்ணுவோம். ஸோ உங்களோட வெஹிக்கிள் இந்த இஷ்யூஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட கொண்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி தரோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.